இந்த மண்டைக்கு சொந்தக்காரங்க யாரு? கொஞ்சம் திரும்பி பார்க்குறீங்களா? மண்டைக்கு சொந்தக்காரங்க, மண்டைக்கு சொந்தக்காரங்க, திரும்பி பார்க்குறீங்களா? திரும்பி பார்க்குறீங்களா? மண்டைக்கு சொந்தக்காரங்க. ஓ அம்மா, கோவமா இருக்காண்டி. ஓ அம்மா. ராஜா, என்னம்மா கோவம்? ராஜாவுக்கு வால் டிங்கி டிங்கி ஆடும், அப்புறமா டிங்கி டிங்கி ஆடும். அப்புறம் கோழி வந்ததுன்னா கடுப்படிப்பான் அவன் வேற. கோழி கிட்ட வருது பாரு, எட்டி போய் மேய மாட்டுது. நான் வேணுங்கன்னே அவன் கிட்ட தான் வரும். அவன் வாய்கிட்டே வாணி அவன் என்ன பண்ண போகிறான் பாரு. இவ்வளோ கிட்ட வந்து மேயிறீங்க, வெட்ட போகிறான் அவன். ஓடிட்டு இழுத்துட்டு. என்னடா பார்க்குற அபி? அபி இங்க வா. தம்பிமா, தம்பிமா, என்னடி? ஏய் அபி, இங்கே வா. அங்கே என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? அம்மா பொண்ணு என்ன பண்ணுற? இங்கே வா, இங்கே வா. அம்மா பொண்ணு என்ன வா, இங்கே வா. அஞ்சு வா, அஞ்சு இங்கே வாடி. இங்கே வா அஞ்சு. அஞ்சு உம்மா கொடு, உம்மா கொடு, உம்மா கொடு. இங்கே வா, ஒரு உம்மா கொடு அக்காக்கு. அஞ்சு, அஞ்சு இங்கே வா. அக்காவுக்கு ஒரு உம்மா கொடுத்துட்டு போ. வா கிட்ட வா. பத்தியா, இப்போ சொன்ன பேச்சு மட்டும் கேட்காது அஞ்சு. இங்கே வா. உம்மாத்தா, ஒரு உம்மத்தாம்மா, உம்மத்தாம்மா, ஒரே ஒரு உம்மத்தா. வா இங்கே வா. அபி, அஞ்சனா இங்கே வா. அஞ்சனா, சொன்ன பேச்சு கேட்குறியா பத்தியா? ஆ, இங்கே வா. இந்தா வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. அக்காவுக்கு ஒரு உம்மத்தா. அப்புறம் பிஸ்கட்லாம் தருவேண்ணா. அப்புறம் பத்தியா, சொன்ன பேச்சு கேட்காம போகுது. சொன்ன பேச்சே கேட்காது போலையே. அபி இங்கே வாடா. அதுவும் கேட்காது. அபி இந்த இங்கே வா, கிட்ட வா அபி. பத்தியா இல்லையா? இங்க வா அபி. பாவமாக படுத்துருக்கான். விட்டா கோழியெல்லாம் பிடிச்சிருவான். கையில் ரெடியாக இருப்பானு கோழி பிடிக்க. அச்சு குட்டி என்ன பண்ணுது? எங்க அச்சுமா, எங்க அச்சு பொண்ணு, எங்க அச்சு தம்பி. எங்க அச்சு தம்பி என்ன பண்றான்? எங்கள் அச்சு பிள்ளை, என்னடி என்னம்மா, என்ன பண்ணுற? முன்னா மூஞ்சி அடித்து கிடக்குறான் அச்சுமா. ஏன் கோவமாக இருக்கிறான் அச்சுமா? தம்பி, மண்ணில் ஏண்டி படுத்துருக்க? அச்சுக்குட்டி, மண்ணில் ஏமா படுத்துருக்க? இந்த பையாரு, ஏஹே, இந்த பையாரு, ஏ அழகு, அழகு குட்டி தானே? அழகு குட்டி தானே? அழகு, அழகு குட்டி, அழகு தானேம்மா? சரி. ஓ, பின்னாடியே நானும் வரேன். நீ எங்கெங்கே போறியோ அங்கெல்லாம் நானும் வரேன். பத்தியா அபி? அபி இங்கே வா. ஓய், இந்த பார். இங்கே நான் இங்கே வா. அஞ்சுட்டி, அஞ்சுட்டி, அஞ்சுட்டி இங்கே வா. அஞ்சுட்டி ஸ்டைல் குட்டி அஞ்சு. சொன்ன பேச்சு மட்டும் கேட்டுறாது. இங்கே வா. அதை பாரு, கூப்பிட்றேண்ணே. அக்கா கூப்பிட்டு உம்மா, உம்மத்தாம்மா, உம்மத்தாம்மா. அஞ்சுட்டி உம்மா தருவ, வண்டியில் வருவ. இன்னும் இப்போ சரியில்லை நீ. வர வர ஓய்.